என் பேர் சந்திரசேகர். நான் எம்ஜிஆர் மார்க்கெட் பேக் சைடில் இருக்கேன். இந்த பவுல் வந்து ஸ்ட்ரீட் நாய்களுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பறவைகளுக்கு பிடிக்கும். அதனால் கொடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வணக்கம், கேகனர்லேருந்து பேசுகிறேன். நான் அருள், சென்னையில் தான் இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவுல் கொடுத்துட்டு இருக்காங்க சேரன் அது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பறவைங்களுக்கு தண்ணி வைக்கிறதுக்காக இந்த வெயில் காலத்தில் பறவைங்களுக்கு தண்ணி குடிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் மொட்டை மாடியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணுங்கள். பறவைங்களுக்கு தண்ணி வைங்க, நல்லா இருக்கும். ஆட்டோ டிரைவர் எட்நூறு ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் வந்து நிறைய டாக் இருக்குது. ஆல்ரெடி இதே கம்பெனி தான் வச்சுருந்தோம். அங்கே க்ளீன் பண்ணுறாங்க. உடனே புதுசாக மறுபடியும் வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கு தெளிவாக ஒரு பார்த்தீங்கன்னா 20 டாக். வணக்கம், என் பேர் டாக்டர் கே ரவிக்குமார். இங்கே நான் வந்து இணைப்பாளர் மற்றும் தலைவராக இருக்கிறேன். கால்நடை இனப்பெருக்கவியல் மற்றும் மீனியல் துறையில் இருக்கேன். மற்றும் நான் நாட்டு நல பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளராகவும் இங்கே இருக்கேன். எங்கள் நாட்டு நல பணித்திட்ட ஒருங்கிணைப்பு மூலமாகவும் அதே மாதிரி சரவண் பழையூர் அவங்க கம்பெனி மூலமாகவும் நாங்கள் இந்த ஃப்ரீ போவல் டிஸ்ட்ரிபியூஷனை பண்ணுறோம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, மெயினாக வந்து பறவைகள் மற்றும் தெருவிலங்குகள் தண்ணி இல்லாமல் தவிக்கிறதையும் இறக்கிறதையும் தடுக்கிறதுக்காக நாங்கள் இந்த பவுல்ஸை கொடுக்குறோம். இந்த பவுல்ஸை கொடுக்கறது மூலமாக அவங்க இதில் அவங்கவுங்க வாங்கிட்டு போகிற ஒவ்வொரு தன்னார்வலர்களும் இதில் தண்ணி நிரப்பி அவங்களுடைய இடத்துல வச்சாங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற பிராணிகள், நாய்கள், பறவைகள் அவங்களுக்கு தேவையான தண்ணி அவங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கிறது மூலமாக நாங்கள் வந்து அவங்களுடைய சர்வைபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இதுக்காக இந்த டொனேட் பண்ணுற இந்த இதை ஆர்கனைஸ் பண்ணுற சரவண் பழையூருக்கு எங்கள் நாட்டு நல பணித்திட்டத்தின் வாயிலாகவும் எங்கள் கல்லூரி சார்பாகவும் நன்றியை தெரிவித்துள்ளோம்.